சென்னையில் அமேசான் செயலி மூலம் 35,000 ரூபாய் மதிப்பிலான விவோ செல்போன் ஆர்டர் செய்த விக்னேஷ் என்பவருக்கு சென்ட் பாட்டில் டெலிவரி செய்யப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. டெலிவரி செய்த நபர் சென்ட் பாட்டிலை திருப்பி எடுத்துச் செல்ல மறுத்துவிட்டதாக விக்னேஷ் சிசிடிவி ஆதாரத்துடன் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.